ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா கட்சியில இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக ஒரு பேட்ச் பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா டிவிகே, ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி இல்லை எல்லா கட்சியோட பேட்சஸும் நம்ம பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக கிளாஸி ஃபினிஷில் இருக்கும். இதை நீங்கள் போட்டுட்டு உங்கள் தலைவர்களோட ஓட்டு சேகரிக்க போகும்போது உங்களை தனி அடையாளமாக தெரியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பீஸாக இருந்தாலும் வாங்கலாம், இல்லை பல்காக இருந்தாலும் வாங்கலாம், நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் எவ்வளவு குவான்டிட்டிஸ் வேணும் ஆர்டர் பண்ணலாம். ஸ்க்ரீனில் 3 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.